Premier PG 501 Compact Wet Grinder. Key features: 2-liter grinding capacity, powerful gear-driven motor. இப்போ இந்த Premier PG 501 Compact Wet Grinder பத்தின full review பார்க்கலாம். Design and features. Premier இந்த Compact Wet Grinderக்கு 200 watts powerful gear-driven motor with 2-liter capacity provide பண்ணிருக்காங்க. And இந்த grinderோட full bodyயை ABS plastic material யூஸ் பண்ணி ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல பில்ட் பண்ணிருக்காங்க. And இதோட ட்ரம் 304 food grade stainless steelல மேக் பண்ணிருக்காங்க. இதனால கிரைண்டர் வெயிட்லெஸ்ஸா இருக்கிறது மட்டும் இல்லாம லாங்கர் லைஃபையும் கொடுக்குது. And இந்த வெட் கிரைண்டர்ல 2 cylindrical stones கொடுத்திருக்காங்க. இதனால நம்ம கொடுக்கிற ஃபுட் கிரைன்ஸ் எல்லாத்தையும் ஸ்மூத்தான டெக்ஸ்சர்ல மாவரிச்சு கொடுக்குது. And ஓவராலா இதோட கிளீனிங் process ரொம்ப ஈஸியாவே இருக்கு. பவர்ஃபுல் கியர் டிரைவன் மோட்டார். இந்த வெட் கிரைண்டர்ல 200 வாட் சிங்கிள் ஃபேஸ் டார்க் இண்டக்ஷன் மோட்டார் with 1400 RPM கொடுத்திருக்கிறதுனால நம்ம எதிர்பார்க்கிற டெக்ஸ்சர்ல ஈஸி கிரைண்டிங் கிடைக்குது. And இதுல 100% டியூரபிள் அண்ட் கிளியரான பாலிப்ரோபிலின் see-through lid கொடுத்திருக்காங்க. இதனால கிரைண்டிங் பண்ணும்போது மாவு வெளிய ஸ்பில் ஆகாம பிரிவென்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம கிரைண்டிங் டைம்ல வாட்டரை ஈஸியாவும் ஆட் பண்ணிக்க முடியுது. வாரண்டி. பிரீமியர் இந்த PG 501 வெட் கிரைண்டருக்கு 1 year வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த பிரீமியர் வெட் கிரைண்டர் டீப் ப்ளூ, ஸ்டீல் கிரே, செரி ரெட்னு 3 கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த வெட் கிரைண்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் அண்ட் பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.